ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் நந்தகுமார். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டெக்கி ஜாக் தமிழ். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து என்ன பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, விர்ச்சுவலாக ரேமோட மெமரி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது. நம்ம ஒரு 4 GB ரேம் வந்து நம்மளோட சிஸ்டம்லேயோ பிசிலேயோ போட்டிருக்கோம், லேப்டாப்லேயோ போட்டிருக்கோம்னா சிஸ்டம் ஒரு சில டைம் செம்ம ஸ்லோ டவுன் பண்ணும். ரேம் வந்து 4 GB ரேம் தான் இருக்கும், அதையே கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணும். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புதுசாக ரேம் வாங்குறதுக்கு காசே இல்லைனாலும் பரவாயில்ல. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா விர்ச்சுவலாக ஒரு 4 GB ரேம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 இல்லை 5.5 GB ரேம் இருந்தால் இன்னும் ஃபாஸ்ட் இருக்குமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் மாற்ற முடியும். கொஞ்சம் லேகிஷை வந்து கொஞ்சம் சரி பண்ண முடியும். அது எப்படி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அதே மாதிரி மறக்காமல் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். விர்ச்சுவலாக ரேம் இன்க்ரீஸ் பண்ணுறது எப்படின்றது எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம். நான் ஃபஸ்ட்டில் ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன், 4 GB நம்ம விர்ச்சுவலாக அலாகேட் பண்ணாலும் சரி, அது 4 GB நீங்கள் ஃபிசிக்கலாக போட்டிருந்தீங்கன்னா 8 GBக்கான ரேமோட இது வந்து கிடைக்கவே கிடைக்காது, பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கவே கிடைக்காது. ஒரு 5.5 GBயோ இல்லை 6 GBயோ இருந்தால் என்ன பர்ஃபார்மன்ஸ் கிடைக்குமோ அந்த அளவுக்கு தான். கொஞ்சம் லேகிஷை வந்து பூட்டிங்லேருந்தே நம்மளுக்கு லேக் ஆகும் பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து இந்த விர்ச்சுவல் ரேமை வந்து அலோகேட் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாயிடும். அதுக்கு தான் அந்த லேக்ன்றது கொஞ்சம் நம்மளுக்கு கம்மியாக தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய ரேமை விர்ச்சுவலாக எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதுன்றது தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, சிஸ்டம் அப்படின்றத சர்ச் பாரில் வந்து அடிச்சிங்கன்னா இங்கே கண்ட்ரோல் பேனல்னு ஒன்று இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டம்னு ஒன்று இருக்கும். அதை ஓப்பன் பண்ணோம்னா இப்போ இந்த பேஜ் தான் வரும். இந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் நேம், ப்ராசஸர் நேம், அப்புறமா நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருக்க ரேம் எவ்வளோ யூஸபிள் பண்ண முடியும் அது எல்லாமே வந்து காமிக்கும். இது பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் சிஸ்டம் செட்டிங்ஸ் சொல்லிட்டு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கனாலே டேரெக்டாக அட்வான்ஸில் வந்து பர்ஃபார்மன்ஸ்னு சொல்லிட்டு இருக்கும். இது வந்து எப்போனா நம்ம ஒரு வீடியோ எடிட் பண்ணும்போதோ இல்லை ஒரு ஒரு சாஃப்ட்வேர் வந்து போடுறோம் அப்படின்ற பட்சத்தில் நம்ம கிட்ட இருக்க ரேமை விட எக்ஸ்டெண்டடாக ஒரு ஜிபியோ 2 ஜிபியோ வந்து தேவைப்படுதுன்னா அந்த டைமில் விர்ச்சுவல் மெமரியை வந்து எடுத்துக்கலாம். நார்மல் நம்ம போடுற ஃபிசிக்கல் மெமரி அளவுக்கு ஃபாஸ்ட்டாக இல்லைனாலும் நார்மலாக அந்த 4 GB ரேம் இருக்குன்னா அதை விட கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே இருக்கும். கொஞ்சம் வந்து சிஸ்டம் வந்து ஸ்லோ டவுன் பண்ணாமல் விட்றதுக்காக தான் இந்த விர்ச்சுவல் மெமரியை வந்து விர்ச்சுவல் ரேமாக வந்து கன்வெர்ட் பண்ணுறதுக்காக பார்த்துட்டு இருக்குது. இதில் பர்ஃபார்மன்ஸில் செட்டிங்ஸ் உள்ள போயிடுங்க. இதுலேயும் அட்வான்ஸ் உள்ள போயிட்டு சேஞ்சுன்றதை வந்து கிளிக் பண்ணுங்க. சேஞ்சுன்றதை கிளிக் பண்ண உடனே முக்கால்வாசி பேர் சிஸ்டமில் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நோ பேஜிங் ஃபைல்ஸ்ன்னு சொல்லிட்டு தான் இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா ஒன்று நீங்கள் சிஸ்டம் மேனேஜ் இதுல வைங்க. சிஸ்டம் மேனேஜ் பண்ணிக்கும். ஆட்டோமேட்டிக்காவே சிஸ்டமே வந்து மேனேஜ் பண்ணிக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுல வந்து ஆட்டோமேட்டிக்கலி 2 உங்களுதுல எத்தனை டிரைவ்ஸா நீங்க பிரிச்சிருக்கீங்களோ லோக்கல் டிஸ்க் சிடி அந்த மாதிரி நிறைய பிரிச்சிருந்தீங்கன்னா எல்லாத்துல இருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பேஸை எடுத்து அது வந்து ஒரு அலாகேட்டடா ஒரு விர்ச்சுவல் மெமரியா வந்து விர்ச்சுவல் ரேமா வந்து கன்வே பண்ணிக்கும். ஒருவேளை இது எதுவுமே வேணாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை வந்து அன்டிக் பண்ணிடுங்க. அன்டிக் பண்ணிட்டு கஸ்டமைஸ் சைஸ்ல போயிட்டு இங்க ரெக்கமெண்டட் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெக்கமெண்டட் வெறுமே வந்து 1.38 GB இருந்தா 1.3 GB இருந்தாலே போதுன்ற மாதிரி தான் இருக்கு. இப்போ வந்து நம்ம மினிமம் ரேமே வந்து 1.3 கூட வச்சுக்கலாம். இங்க 0.3 வைக்க முடியாது. ஃபுல்லா 3000 அடிச்சிருங்க. இந்த சைட்ல வந்து 2000 அடிச்சுட்டு செட் கொடுத்தீங்கன்னா சிஸ்டம் வந்து எங்க இந்த மெமரியை வந்து அலாகேட் பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா லோக்கல் டிஸ்க் சில தான் அலாகேட் பண்ணும். லோக்கல் டிஸ்க் சில வந்து இந்த ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வேரி ஆகிட்டே இருக்கும். ஒருவேளை சிஸ்டம் ஆன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெருசா இருக்காது. அதுக்கடுத்து சிஸ்டம் ரன் ஆகவும் பார்த்தீங்கன்னா இந்த ரேம் வந்து கொஞ்சம் வேரி ஆகிட்டே இருக்கும். முக்கால்வாசி வந்து நான் ப்ரிஃபர் பண்றது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்க அலாகேட் பண்ணாதீங்க. சிஸ்டம் மேனேஜ் சைஸ்ல வச்சுட்டு இதுல வந்து பார்த்தீங்கன்னா 2 இதுலயுமே வந்து எடுத்துக்கிறதுக்கு மாதிரி வச்சிருங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா 2 இதுலயுமே காமனா எடுத்துக்கணும். நம்ம லோக்கல் டிஸ்க் சி, டி, இ அந்த மாதிரி நிறைய பிரிச்சிருந்தோம்னா எல்லாத்துல இருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பேஸை எடுத்து ஒரு விர்ச்சுவல் ரேமா வந்து அது மெயின்டைன் பண்ணும். அதையே செட் பண்ணிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இதை எடுத்து விட்டுறேன். இந்த கஸ்டமைஸ் சைஸ் எதுவாவது கொடுத்துருந்தீங்கன்னா அந்த இடத்துல எல்லாத்தையும் எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டுட்டு சிஸ்டம் மேனேஜ் சைஸ்ல வச்சுட்டு ஆட்டோமேட்டிக்கலி அப்படின்றத வச்சுட்டு இங்கே வந்து ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்தீங்கன்னா சிஸ்டமை வந்து நான் ரீஸ்டார்ட் பண்ணவான்னு கேட்கும். ஓகேன்றதை கிளிக் பண்ணுங்க. ஓகேன்றதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய விர்ச்சுவல் மெமரியை நீங்கள் எப்படி போய் பார்க்கலான்றத ரீஸ்டார்ட் ஆகிட்டு வந்துட்டோன்னே நான் அப்படியே சொல்கிறேன். இப்போ நம்ம திருப்பி சிஸ்டம் ரீஸ்டார்ட் பண்ணிட்ட பிறகு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சிஸ்டம் இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அதை வந்து கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. சிஸ்டம் இன்ஃபர்மேஷன்றதுக்கு வந்து கிளிக் பண்ணிங்கனாலே முதல்ல வந்து ஹார்ட்வேர் ரிசோர்ஸஸ் வந்து லோட் ஆகும். ஹார்ட்வேர் ரிசோர்ஸஸ் லோட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா
கீழே அப்படியே வந்தீங்கன்னா நான் இன்ஸ்டால் பண்ணியிருக்க ரேம் வந்து ஃபிசிக்கல் ரேம் வந்து 4. அதில் வந்து யூஸ் பண்ண வேண்டியது வந்து இவ்வளோ யூஸ் ஆயிருக்கு. அவைலபிள் வந்து பார்த்தீங்கன்னா 1.4 ஜிபி வந்து அவைலபிள் இருக்கு. நான் விர்ச்சுவல் ரேமாக அலாகேட் பண்ணுறது ஆட்டோமேட்டிக்காக நான் சிஸ்டமே அலாகேட் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி தான் நான் விட்டுருந்தேன். ஆட்டோமேட்டிக்காக எல்லா என்கிட்ட இருக்க 2 டிரைவ்ஸ்லேருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 6.5 ஜிபியை வந்து விர்ச்சுவல் விர்ச்சுவல் மெமரியா வந்து எடுத்திருக்கு. அதில் அவைலபிள் வந்து பார்த்தீங்கன்னா 3.7 இருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது பேஜ் ஃபைலிங்னா எப்படின்னா சிஸ்டம் வந்து பூட் ஆகிட்டு கரெக்டாக செட்டில் டவுன் ஆகிறதுக்கான இது வந்து கரெக்டாக நிறைய ஃபைல்ஸ்லாம் இருக்கு. அது எல்லாமே லோட் ஆகி கரெக்டான ஸ்டேஜுக்கு வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் ஆயிருக்கிறது 2.7 ஜிபி வந்து யூஸ் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. 2.7 ஜிபியை வந்து அதுக்கு தனியாக எடுத்து வச்சிருக்கு. அவைலபிள் வந்து 3.7 எடுத்து வச்சிருக்கு. இந்த மாதிரி ரேமை இன்க்ரீஸ் பண்றது மூலமா நம்மளுக்கு என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிசிக்கல் ரேம் போடுற அளவுக்கு ஃபீல் வராது. பிசிக்கல் ரேம் வந்து நான் 4 ஜிபி கொடுத்துருக்கேன். இன்னொரு பிசிக்கல் ரேம் 4 ஜிபினா 8 ஜிபி ரேம்க்கான இது வந்து நான் இங்கே 8 அலாகேட் பண்ணாலும் எனக்கு வரவே வராது. இப்போ நான் இங்கே 6.5 ஜிபி அலாகேட் பண்ணியிருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 6 ஜிபி ரேம் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும் சிஸ்டம். 8 ஜிபி ரேம் ஈக்குவல் கூட சத்தியமாக இருக்காது. அதை எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து ஒரு டெம்பரரி யூஸ்க்காக என் சிஸ்டம் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை நீங்கள் பண்ணி பாருங்க. ஏற்கனவே சிஸ்டம் ஸ்லோவாக இருக்குன்னா கொஞ்சம் ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்க்கலன்னா மேலே ஐ பட்டனில் தரேன். அந்த வீடியோவும் பார்த்துட்டு வந்துருங்க. அவ்வளோதான் இந்த வீடியோக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இந்த விர்ச்சுவல் மெமரி அதான் விர்ச்சுவலாக ரேமோட மெமரியை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது ஏற்கனவே உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்றது கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன் எவ்வளோ பேருக்கு தெரியும் எவ்வளோ பேருக்கு தெரியாதுன்றத. மறக்காம நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. மீண்டும் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் முறை டாடா பை பாய் சொல்லிட்டு கிளம்புறது நான் நந்தகுமார்.